அற்புதமா ஐயாவை நினைச்சு என்ன செய்யலாம், வணங்கி இந்த ஆகமத்தை அரிகோபால சீடருக்கு மனதில் இருந்து எப்படி எம்பெருமாள் கருவியாக இயக்கினாரோ அதுபோல களி மாயையிலிருந்து விடுபடுவதற்காக என்னுடைய வாசகத்தை நம்முடைய சந்ததிகளுக்கும் ஐயா தரணும் என்று அன்பா என்ன செய்யலாம், வேண்டலாம். நம்ம அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களை நாம் மனதிலே வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படியாக அன்னையை தன்னோடு ஐக்கியப்படுத்திய பூப்பதி அந்த வாசகம் கேட்டு பரிசமிட்டு கிளர்ந்த முகூர்த்தமிட்டு நாட்டு நருளறிய நாரிமின்னால் தான் இருக்கும் ஊரில் அவர் சென்று உற்ற மங்களம் புரிந்து பாரில் அகமகிழ பதியில் வந்து தான் இருந்தார் என்ற வாசகம் படித்து நிறைவு செய்கின்ற பொழுது அம்மைமார்கள் குரவையிட வேண்டும், சங்குநாதம் ஒலிக்க வேண்டும், மேளதாளம் இசைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாசம் படிப்போம். ஐயா படிப்போம். மணி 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 அடிங்க. ஐயா பன்னீர் தெரிஞ்சா ஐயா பன்னீர் பன்னீர் கேட்டு பரிசமிட்டு கிளந்த முகூர்த்தமிட்டு நாட்டு நருளறிய நாரி மின்னால் தான் இருக்கும் ஊரில் அவர் சென்று உற்ற மங்களம் புரிந்து பாரில் அகமகிழ பதியில் வந்துதான் இருந்தான். இப்படியாக அன்னை பூமடந்தையை பூப்பதியில் வைத்து எம்பெருமாள் தன்னோடு ஐக்கியப்படுத்தி இனி தொடர்ந்து என்ன என்ன வாசகங்களை தருகின்றார் என்பதை மனமு வந்து கேட்போம். பதிதனிலே வந்து பாவி தகமகிழ்ந்து பெரிய விருது கொடிகள் கட்டி சுத்தாஸ்தி வஸ்து தொகை எண்ணம் இல்லாமல் அஸ்தாஸ்தி பேரில் மனது மிக நாடி இளங்கரைகள் சுற்றி நிறை பயிர்கள் தன் நினைவாய் அலம்புகள் நாதன் தனது அகம் மகிழ்ந்து பெண்ணாரவர்களுக்கு பூசிக்கும் பல வஸ்துகளும் கண்ணான மாயன் கையாரவை கொடுத்து நடத்தி பெண்ணாரை நல்ல ஒழுங்காக இடத்தில் எரிதீகனை பொறிகையிலே எம்பெருமாள் நாட்டு ஈகனை நிறைவேற்றி 9 நாளேலம் புரிந்து திருநாளோ நடத்தி திருமால் நாட்டு கணக்கும் பார்த்து நடத்தி வழியாய்தான் இருந்து ஆராய்ந்து வந்த நாள் வந்து வையகத்து சோதனைகள் இந்த நாள் வரைக்கும் இருந்து நாம் பார்த்ததிலே நிச்சம் எந்த சாதி என்று மேலோர் மிக அறிந்து அச்சமில்லா சாதி ஆதி சங்கோர்களையோ இலை போட்டு ஆலடிமை மேவி கொள்ள வேணும் என்று மலையாமலன் பெருமாள் மனதிலட்டு சந்தோரை உயிரறிந்து நல்ல விரை கூறி ஆலடிமை
மெய்தறிந்து நாதன் முழுதடிமை கொண்டனராம் அடிமை குலச்சாதியனோரே அண்டம் அறிய ஆகந்தெடுத்தே சேர்த்து வைத்து கொண்டார் சிவஞான பொக்கணத்து